ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி தக்காளி வைக்கிற ட்ரே வைக்கிற இடத்துல தண்ணி இது மாதிரி நிறைய தேங்கி நிற்கும். இது எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. சில பேர் இது கண்டுக்காமல் விட்ருவாங்க. இது என்ன ஆகும்னா கீழே வெங்காய ட்ரே ஃபுல்லாக தண்ணி ரொம்பி இதையும் தாண்டி ஃப்ரிட்ஜ் வச்சுருக்க அந்த தரம் முழுசும் வீட்டை சுற்றி தண்ணி தேங்கி நிற்கும். இப்போ பாருங்கள், கீழே வெங்காய ட்ரேயில் வெங்காயங்கள்லாம் போட்டு வைக்க முடியாது, எதுவுமே போட்டு வைக்க முடியாது. அடிக்கடி இந்த மாதிரி தண்ணி தேங்கி நிற்கும். இது ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு சில பேருக்கு தெரியாமல் அது கண்டுக்காமல் விட்ருவாங்க. இதை ஃப்ரிட்ஜு ரிப்பேர் பண்ணுறவங்க தான் கூட்டு வந்து ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. சூப்பரான சிம்பிள் மெத்தட் தான் இது. கொஞ்சம் கம்மி தான். மற்ற நேரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி தரையெல்லாம் தண்ணி நிற்கி ஹாலெல்லாம் வந்துடும். அவ்வளோ ப்ராப்ளம் வரும். இது எதனால் வருதுங்கிறத நான் ஈஸியாகவே நம்ம ரெடி பண்ணுற மாதிரி சொல்லி தரேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த தண்ணி எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மேலே ஐஸு மேக் பண்ணுற அந்த ஐஸ் ஃப்ரீசர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி சொட்டு சொட்டாக லீக் ஆகும். உங்களுக்கு உள்ளே தெரியும்னு நினைக்கிறேன். இது கழட்டிட்டு உங்களுக்கு க்ளீனாக காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல சொட்டு சொட்டாக போடுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த சொட்டு சொட்டாக போடுற இந்த பவுல் வந்து ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலி இந்த பவுல் வழியாக தண்ணி இந்த சொட்டு சொட்டாக போடுறது தெரியுதுங்களா, இந்த ட்ரேயில் வர சொட்டு சொட்டான தண்ணியை வந்து இந்த இடத்துல இருந்து தான் வருது. இப்போ நம்ம இங்கே காட்டுறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு கரண்ட்டு போயிடுச்சுனாவோ இல்லைனா நீங்கள் லோ கூலிங்கில் வச்சுருந்தாவோ இது மாதிரி சொட்டு சொட்டாக வரும் தண்ணி. இந்த சொட்டு சொட்டாக வர தண்ணியெலாம் இப்போ நான் கை வச்சு காட்டுறேன். இந்த இடத்துல வந்து நின்று இது கீழே ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸ் வழியாக கீழே இறங்கி போகணும். அப்படி போகாமல் இது ஃபுல்லாக நின்று தான் இந்த தண்ணி தான் திரும்பி ஃப்ரிட்ஜுக்குள்ளவே வந்து வீட்டுக்குள்ளே கசியுது. இந்த ஃபாஸ்ட் ஐஸ் இந்த பாக்ஸ் பாருங்கள், நான் காலியாக வச்சுருக்கோம். இது கரண்ட்டு போயிடுச்சுன்னா பார்த்திங்கன்னா மேலேருந்துலாம் இது மாதிரி தான் வெறுத்து இந்த மாதிரி சொட்டு சொட்டாக போட்டுக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலி இங்கே வர தண்ணி எங்கே வரணும் அப்படின்னா, உள்ளே அது கருப்பாக இருக்குது ஒரு இடத்துல தெரியுது. இப்போ நான் கை வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல ஐஸாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு சின்ன ஹோல் இருக்கும். இந்த இடத்துக்குள்ளே இந்த கண்டெய்னருக்குள்ளே வர மொத்த தண்ணியும் இந்த ஹோல்ஸ் வழியாக தான் கீழே இறங்கி, இது ரொம்ப ஐஸாக இருக்குது, இதை உடைக்க முடியலை. இதை நீங்கள் உடைக்கிறதுக்காக எந்த ஒரு எக்யூப்மெண்ட் எந்த ஒரு டூல்ஸும் வச்சு யூஸ் பண்ண தேவையில்லை, பண்ணக்கூடாது, அது ஆபத்தாகிடும். கையில் உடைச்சி பார்த்த முடியல. இந்த இடத்துல வர தண்ணி முழுசுமே உள்ளே ஒரு ஹோல்ஸ் இருக்குது லாஸ்ட்டில். அந்த ஹோல்ஸ் வழியாக ப்ராப்பராக கீழே அது வழியாக இறங்கி போயிடும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வரவே வராது தண்ணி. ஆனால் இது ஒர்க் ஆகாத ஒரு சூழ்நிலையில் தான் இது மாதிரி இது ரொம்பி திரும்பி ஃப்ரிட்ஜுக்குள்ளவே வருது. இதை நம்ம எப்படி சரி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு நான் இப்போ அடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கான்னு நம்ம பார்த்துக்கணும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இங்கே தான் தண்ணி வந்து தேங்கி நிற்கிறதுக்கான பவுல். இங்கே ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. நாங்கள் ஆல்ரெடி இது கழுவி க்ளீன் பண்ணி தான் மாட்டினோம், அடிக்கடி கொசு படுதுங்கிறதுக்காக. இதை கழுவிட்டதுக்கப்புறமும் தண்ணி வராமல் தான் இந்த மாதிரி ஆயிருக்கு. இது வேறு எல்லாம் காஞ்சி போய் தான் இருக்குது. ஒரு சொட்டு தண்ணி கூட இங்கே கீழே இறங்கலை. ஆக்சுவலி இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோல்ஸ் வழியாக தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வர தண்ணி இங்கே இறங்கணும். ஆனால் இந்த ஹோல்ஸில் கூட ஒரு சொட்டு ஈரம் கூட இல்லை. இந்த இடத்துல தான் ஏதோ அடைச்சிக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல அடைச்சிட்டு இருக்கிறதுனால தான் அந்த உள்ளே இருக்க தண்ணி இங்கே வெளியே வராமல் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல இப்போ நான் காட்டுற இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பி தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு நீளமான தொடப்பங்குச்சை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தண்ணி இறங்குறத. பாதியிலே தான் ஏதோ அடைப்பு இருந்திருக்கு. இந்த பாதியிலே இருந்த அடைப்பு தான் தண்ணியை போக விடாமல் நிப்பாட்டி வச்சுருக்கு. இது மாதிரி நம்ம கொஞ்சம் லாங்காக லென்த்தாகிற ஒரு பைப்போ இல்லைனா ஒரு தொடப்ப குச்சோ வச்சு நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பி எடுத்துகிட்டு தண்ணி இறங்கியிருக்காங்க நம்ம கீழே வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். தண்ணி வந்துருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? தண்ணி கொஞ்சம் அழுக்காக இருக்குது. மொத்த தண்ணியும் இங்கே வந்துருச்சு. அந்த பவுலில் இருந்த மொத்த தண்ணியும் இங்கே வந்துருச்சு. இப்போ சொட்டு போட்டதை பார்த்துருப்பீங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சது வேலை. இதுக்காக நீங்கள் காஸ்ட் எதுவும் செலவு பண்ண தேவையில்லை, சிம்பிள் வேலை தான் இது. உங்கள் வீட்டில் இந்த கம்ப்ளைண்ட் இல்லைனா கூட உங்கள் ரிலேட்டிவ் வீட்டில் இந்த கம்ப்ளைண்ட் இருக்கலாம். நீங்கள் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ.